Hi friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போறோம். பேபி கார்ன் புலாவ். இந்த புலாவ் செய்யிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பிரியாணி இலை, 4 கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, கொஞ்சம் பெருஞ்சீரகம் எடுத்துர்க்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேன். 4-5 பச்சை மிளகாய் எடுத்துர்க்கேன். உங்களுக்கு காரம் கம்மியா வேணும்னு தோணுச்சுனா இன்னும் கம்மியா எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன் அளவு எடுத்துர்க்கேன். பச்சை பட்டாணி இந்த மாதிரி உரிச்சு வச்சிருக்கேன். பேபி கார்ன் இது உங்களுக்கு என்ன சைஸ்ல வேணுமோ அந்த சைஸ்ல நீங்க கட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியா வேணும்னா அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். எனக்கு இது பெருசா இருந்தா பிடிக்கும்ன்றதுக்காக நான் கொஞ்சம் நீளமா கட் பண்ணிருக்கேன். இந்த சைஸ்ல தான் நான் கட் பண்ணிருக்கேன். உங்க விருப்பத்துக்கு ஏத்தாப்ல நீங்க எப்படி வேணாலும் கட் பண்ணி இத யூஸ் பண்ணிக்கலாம். 1 கப் அளவு சீரக சம்பா அரிசி எடுத்துர்க்கேன். நீங்க பாஸ்மதி அரிசி கூட யூஸ் பண்ணலாம். அரிசியை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. 1 கப் அரிசிக்கு 2 கப் அளவு ரொம்ப திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அதுல குக்கர் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் நெய்யை சூடு பண்ணிடலாம். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம தாளிக்கிறதுக்கு வச்சிருந்த பொருட்கள் எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கோங்க. லைட்டா வதக்கிட்டு பச்சை மிளகாவையும் சேர்த்து வதக்கிடுங்க. வெங்காயம் லைட் ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துடலாம். பிரியாணிக்கு வதக்குற மாதிரி ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ லைட் ப்ரௌன் கலர் வந்துச்சு. நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். அதோட பச்சை வாசனை போற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருக்க பேபி கார்னையும் பச்சை பட்டாணியையும் சேர்த்துடலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறம் அரிசியை சேர்த்துடலாம். அரிசியை சேர்த்துட்டு லைட்டா வதக்கிக்கோங்க. இதை வதக்கும் போதே அந்த அரிசியோட வாசனை சூப்பரா வரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க 2 கப் அளவு தேங்காய் பாலை சேர்த்துடலாம். தேங்காய் பாலை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அரிசிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஒரு விசில் வந்ததுக்கு அப்புறம் 5 நிமிஷம் சிம்ல வச்சிருங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியான பேபி கார்ன் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.